ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை நீங்கள் ரிங்டோனாக வைக்கணும் அப்படின்னா அந்த சாங்கை கூகுள்லேயோ அல்லது யூடியூப்லேயோ தேடி அந்த சாங்கை டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த சாங் உங்களுக்கு எதிலேருந்து வேணும் அப்படின்றத நீங்கள் ட்ரிம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் ரிங்டோனாக வைப்பீங்க. பட் நான் இன்றைக்கி சொல்லித்தரேன், இந்த ஆப்ஸ் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை நீங்கள் ஈஸியாகவே ரிங்டோனாக வைக்க முடியும். அதுவும் உங்களுக்கு எந்த லைனில் இருந்து அந்த சாங்ஸை ஆரம்பிக்கணும் அப்படின்ற வரைக்கும் உங்களால் ஈஸியாகவே வைக்க முடியும். அது எப்படி அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டிய ஆப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ப்ளே ஸ்டோர் லிங்க் தான், நீங்கள் ஈஸியாகவே கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி இது ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பர்மிஷனுமே கேட்காது. அதோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் டிஃபால்ட்டாகவே கொஞ்சம் சாங் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு பிடிச்ச சாங்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இதில் மூலையில் சேஞ்ச் ஐக்கான் இருக்கும், அந்த சேஞ்ச் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் உங்களுடைய மூவிஸை சேஞ்ச் பண்ணாலும் சரி, இல்லை சாங்ஸோட நேம் சேஞ்ச் பண்ணாலும் சரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், நான் ஜெயிலர் சாங்ஸ் அப்படின்னு சேஞ்ச் பண்ணுறேன். சேஞ்ச் பண்ணதுமே பார்த்திங்க அப்படின்னா ஜெயிலர் மூவியில் இருந்து வந்து எல்லா சாங்ஸுமே இருக்குது. அதாவது நேற்று ரிலீஸ் ஆன அந்த சாங்ஸே வந்து மல்டி சாங்ஸ் அவங்க வந்து ட்ரிம் பண்ணி கொடுத்துருக்காங்க. 40 செகண்ட் 30 செகண்ட் அதுக்கேற்ற மாதிரி ரிங்டோன் எப்படி வைக்கலாமோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரிம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த சாங்ஸஸ் கூட ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸை எதுலேருந்து ஆரம்பிக்குதோ அதை நீங்கள் இந்த மாதிரி கிளிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சில ஆட் வரும், அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி விட்ருங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா டவுன்லோட், ரிங்டோன், நோட்டிஃபிகேஷன், அலாரம், காண்டாக்ட் அப்படின்னு 5 ஆப்ஷன் கிடக்கும். ஸோ நீங்கள் ரிங்டோன் வைக்க போகிறீங்க அப்படின்னா இதில் ரிங்டோன் அப்படின்னு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்படின்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அலோ கொடுத்துருங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் அப்படின்னு வரும், அதை கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி சில பர்மிஷன் கேட்கும், அதுக்கும் நீங்கள் அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்துட்டு அப்படியே பேக் பண்ணி வந்துடுங்க. பேக் பண்ணி வந்ததுக்கப்புறமா இதில் பாருங்கள் உங்களுக்கு மறுபடியும் ரிங்டோன் அப்படின்னு இருக்கும், அதையே கிளிக் பண்ணுங்கள். ரிங்டோன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இப்போ பாருங்கள் ரிங்டோன் செட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரிங்டோன் ஈஸியாகவே செட் ஆகிடுது. இது மாதிரியே நீங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு ஏதாவது சாங் வைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனுக்கு வச்சுக்க முடியும். அதே மாதிரி காண்டாக்ட்டுக்கு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி காண்டாக்ட்டுக்கும் உங்களால் சாங்ஸ் வச்சுக்க முடியும். நீங்கள் ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணி உங்களுடைய காண்டாக்ட் கேட்கும். இதில் எந்த காண்டாக்ட்டுக்கு நீங்கள் சாங்ஸ் வைக்க போகிறீங்களோ அந்த காண்டாக்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஈஸியாகவே சாங் செட் ஆகிரும். இது மாதிரி உங்களால் நோட்டிஃபிகேஷன், அலாரம், டவுன்லோட் இது எல்லாமே உங்களால் ஈஸியாகவே பண்ணிக்க முடியும் ஒரு ஆப்பில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க.